இது பார்த்தீங்கன்னா காட்ரேஜோட பிசிபி. இந்த பிசிபி வந்து இன்வெர்டர் ஃப்ரிட்ஜுக்கு உள்ளது. ஸோ இதை எப்படி ஈஸியாக செக் பண்ணலாம், இது எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இது நிறையா பேருக்கு வந்து இந்த மெத்தடு செக் பண்ணுற மெத்தடு கொஞ்சம் தெரியல. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் அது செக் பண்ணுறதுல. அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இந்த எல் பின்னில் ஒரு லைன் பற்ற வைக்கணும். அது வந்து ஃபேஸ் பற்ற வைக்கணும். இந்த இருக்கு பாருங்க, ஒரு ஃபேஸ் அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பின் வந்து நியூட்ரல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நியூட்ரல்ங்கிற இடத்துல நம்ம வந்து சால்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தெர்மோஸ்டாட் வழியாக வரும். ஸோ அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், 1 2 3வது பின்னு. இந்த 3வது பின்னில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ராக் போகும் பாருங்கள், இங்கே வரும் பாருங்கள் இந்த ட்ராக். ஓகேங்களா? ஒரு லைன் ஃபில்டருக்கு ஒரு ட்ராக் வரும். இந்த பின்னெல்லாம் அடிச்சிருங்க. ஓகே, கொஞ்சம் தெளிவாக பற்ற வச்சுக்கோங்க, பக்கத்தில் விழுகாமல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் சால்டர் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஆன் பண்ணினீங்க அப்படின்னா லைட்டு பிளிங்க் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் லைட் எரியும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் டிடெக்ஷன் எல்லாம் எரர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், தொடர்ந்து எரர் அடிக்கும். ஓகேங்களா? கம்ப்ரஸர் டிடெக்ஷன் ஆனாங்கிற எரர் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அதை எப்படி நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், யூவிடபிள்யூ டெஸ்டர் வச்சு ஒவ்வொன்றுக்குமே யூவிடபிள்யூ டெஸ்டர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாடலில் வந்து கம்ப்ரஸர் போச்சா இல்லை போர்டு போச்சா நிறையா பேருக்கு நிறையா கேள்வி இருக்குது. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வி, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா யூவிடபிள்யூ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, சிபிஏ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பி அப்படின்னு கொடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சி அப்படின்னு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூ. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டபிள்யூ அப்படின்னு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஏ. ஓகேங்களா? இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இதை இப்போ மாடியூலில் நம்ம ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணுறோம். க்ரீன் லைட் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இது வந்து கம்ப்ரஸர் போயிருக்கு. ஆக்சுவலாக போர்டு போச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ 6 சிக்னல் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த போர்டு வந்து கரெக்டாக இருக்குது, கம்ப்ரஸர் தான் போச்சு. ஸோ நீங்கள் கம்ப்ரஸர் போச்சா போகலையா இல்லை போர்டில் ப்ராப்ளமானு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த யூவிடபிள்யூ அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எல்லா இதுக்கும் செக் பண்ணலாம் இந்த யூவிடபிள்யூ வச்சு. இன்வெர்டர், ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வரைக்கும் நீங்கள் எல்லாமே இன்வெர்டர் டெக்னாலஜியில் வரக்கூடிய எல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கணும். அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து இதை பற்றின கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்வெர்டர் ஏசி வேலை பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு மல்டிமீட்டர் தேவை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூவிடபிள்யூ டெஸ்டர் தேவை. சம் நாலேஜஸ் தேவை, எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான சில நாலேஜ் தேவை. அதுக்கானது தான் திரும்ப கூட நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆன் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், 6 சிக்னல் வந்துருச்சு பாருங்கள். ஸோ 6 சிக்னலும் நமக்கு ப்ராப்பராக வந்துருச்சு. ப்ராப்பராக வந்துருச்சுனாலே இந்த போர்டில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, கம்ப்ரஸர் தான் போச்சுன்னு அர்த்தம். இது வந்து கம்ப்ரஸர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஓகே, வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்ஸ்.